தீப ஒளியும் தங்க ஸ்வரூபமான மகாலட்சுமி அருளும் எங்களின் வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே கிடைக்க எங்களின் மனமார்ந்த தங்க தீபாவளி நல்வாழ்த்துக்கள். புத்தம் புது டிசைன்களில் வாங்கிட பாரம்பரியத்திற்கு ஒரு பாலம் ஸ்ரீ வெள்ளியம்பலம் ஜுவல்லரி. தரத்தின் அடையாளமா 916 BAS ஹால்மார்க் முத்திரை பதிச்ச நகைகள் மட்டும்தான் கொடுக்கறாங்க. அழகு நகைகளின் நந்தவனம், தங்கமான உறவுகளின் மிக அழகான பந்தம். வெள்ளி பொருட்களுக்கு அதிரடி தள்ளுபடி. தங்கம் வாங்கினா மட்டும்தான் கிஃப்ட் கொடுப்பீங்களா? இல்லவே இல்ல. நீங்க வாங்குற வெள்ளி பொருட்களுக்கும் நிச்சய பரிசு உண்டு. நீங்க இங்க வாங்குற எல்லா தங்க நகைகளுக்கும் சேதாரத்திலயும் ஆஃபர் கொடுக்கிறோம். தங்க தீபாவளி கொண்டாட்டம். ஸ்ரீ வெள்ளியம்பலம் ஜுவல்லரியில தங்க நகைகள் வாங்கும் எல்லாருக்குமே எடைக்கு எடை வெள்ளி காசுகள் இலவசம். 8 கிராமுக்கு மேல தங்க நகை வாங்குற எல்லாருக்குமே நிச்சயமா தீபாவளி பரிசு உண்டு. தீபாவளியை முன்னிட்டு நீங்க வாங்குற எல்லா வெள்ளி பொருட்களுக்குமே நிச்சய பரிசு உண்டு. வைர நகைகளுக்கும் 5% 10% வரைக்கும் தள்ளுபடி கொடுக்கிறோம். புது புது டிசைன்களில் நகைகள் வாங்கிட நம்ம புவனகிரியிலேயே சிறப்பான கடைனா அது ஸ்ரீ வெள்ளியம்பலம் ஜுவல்லரி தாங்க. அது மட்டும் இல்லைங்க, வெள்ளி தோடுகள் வாங்கணும்னு ஆசை இருந்தா வெறும் 500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 400 ரூபாயில வெள்ளி மோதிரமா? பெண்களுக்கான வெள்ளி கை செயின்கள் ஆரம்ப விலை 1500 இருந்து, குழந்தைகளுக்கான வெள்ளி செயின்களும் ஆரம்ப விலை 1000 ரூபாய் முதல். நான் சொன்ன இந்த எல்லா சலுகைகளுமே நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான், மறந்துடாதீங்க. இந்த ஆஃபர் மட்டும் இல்லாம இங்க தங்கமகள் நகை சிறு சேமிப்பு திட்டமும் இருக்கு. தங்கமகள் திட்டத்துல சேரும் அனைவருக்குமே முதல் தவணை செலுத்திய அன்னைக்கே பரிசு பொருள் நிச்சயமா வழங்கப்படும். அழகழகாய் அற்புதமாய் நகைகள் வாங்கிட ஸ்ரீ வெள்ளியம்பலம் ஜுவல்லர்ஸ். இந்த கடை ஆஃபரை மற்ற எல்லா கடை ஆஃபரோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அழகு நகைகளின் நந்தவனம். புது புது டிசைன்களில் நகைகள் வாங்கிட பாரம்பரியத்திற்கு ஒரு பாலம் ஸ்ரீ வெள்ளியம்பலம் ஜுவல்லரி.